இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்துடும் சார். உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் அட்ஜஸ்டபிள் நார்மலாக எல்லாம் இங்கே எடுத்துக்கிறீங்களா? தெரியுதா? கவர் ஆகுதா? சரி, இதை பற்றின டீடைல்ஸ் கொஞ்சம். சீட் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் எப்போ போல அட்ஜஸ்டபிள் வந்துடும். ஓகே. ஹைட் அட்ஜஸ்டபிள் அடிஷனல் வந்து உங்களுக்கு என்ன அப்படியே மேலே ஏறும், அப்படியே அட்ஜஸ்ட்மெண்ட் ஆயிருங்க. இன்னும் உள்ள கிளச்சை பிடிச்சி ஃபுல்லாக இந்த நார்மல் இருக்குல்ல அதை ஃபுல்லாக மிதிச்சுட்டு ஒரு ஸ்டார்ட் பட்டன் இருக்குல்ல அதை ஒரு சிங்கிள் ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த பட்டன் சிங்கிள் ப்ரெஸ்ஸா? ஆமாம், பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க. பரவாயில்ல, அதை அமுக்கிட்டு இருங்க, ஹோல்ட் பண்ணுங்க. ஓகேவா? ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் இங்கே பரவாயில்ல, இந்த கால் லெஃப்ட்டில் இருக்குல்ல அது தானே சார்? ஆமாம், ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணுங்க. அதை ஸ்டார்ட் பட்டன் ஃபுல்லாக ப்ரெஸ் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த நார்மல் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் கிட்ட வந்து எக்கனாமிக் மோட், சிட்டி மோட் வந்துடும், பார்க்கலாம் வந்துடும். அது கீழே வந்து ஏ போட்டிருக்குல்ல அது வந்து ஐடியல் ஸ்டாப் மோடுன்னு சொல்லுவாங்க. ஐடியல் மோடு எப்படின்னா நீங்கள் டிராஃபிக்கில் இருக்கீங்க, வண்டியை வந்து நீங்கள் ஆஃப் பண்ண அந்த மூடை ஆன் பண்ணியிருந்தீங்கன்னா வண்டி ஆஃப்லேருந்து சிங்கிள் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஸ்டார்ட் ஆயிரும். பார்க்கிங்கில் யூஸ் பண்ணுறதுக்காண்டி. ஓகே, ஃபியூல் எஃபிஷியன்சிக்காண்டி தான் சார். ஓகே ஓகே. இது நார்மலாக உள்ளதான். ஓகே. இந்த அடிஷ்னல் ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பஞ்சில் வந்து பிரேக்ஸ் வே கண்ட்ரோல் வரும். இப்போ இந்த கார் மாடல் ஸோ பஞ்சு கிரியேட் சிங்கிள் டோன். ஸோ ஓகே, இதில் டாப் வேரியன்ட் அது சார்? இது டாப் வேரியன்ட் டுவெல் டோன் ஆப்ஷன் இருக்குது, அதுக்கடுத்து ஐரா ஆப்ஷன் இருக்குது. ஓகே ஓகே. இது சிங்கிள் டோன் கலர் சார். இதில் வேறு ஸ்பெஷலாக என்ன ஸ்பெசிஃபிகேஷன் இருக்குது? அதான் சார் பிரேக்ஸ் வே கண்ட்ரோல் வரும். பிரேக்ஸ் வே கண்ட்ரோல் எப்படின்னா நீங்கள் நார்மலாக வண்டி ஓட்டிட்டு இருக்கும்போது ஒரு 80-90 போயிட்டு இருக்கும்போது சடன் பிரேக் அடிக்கிறீங்களா, அப்போ வந்து மற்ற வெஹிக்கிள்லாம் உங்களுக்கு ஸ்கிட் ஆகும். இந்த வண்டியில் ஸ்கிட் ஆகாது. எந்த பொசிஷனில் பிரேக் பண்ணீங்களோ அதே பொசிஷனில் அப்படியே இருக்கும். இதில் ஏபிஎஸ் வித் இபிடி வந்துடும் சார். நம்மளுக்கு அட்வான்ஸ் ஃபீச்சர் தான். ஏபிஎஸ் பிரேக்கிங் வந்து நார்மலாக உள்ளது தான். இபிடின்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக் பிரேக்கிங் டிஸ்ட்ரிபியூஷன் சொல்லுவாங்க சார். அது எதுக்குன்னா நீங்கள் ரன்னிங்கில் போயிட்டு இருக்கும்போது வண்டியை பிரேக் ப்ரெஸ் பண்ணும்போது ஒரு டயர் வந்து குழியிலையோ ஒரு இதாக இருந்துச்சுன்னா அந்த வீலுக்கு போக வேண்டிய பவரை, பிரேக்கிங் பவரை அது மற்ற 3 வீலுக்கு இது பண்ணும். அடிஷ்னலாக வேற என்ன இருக்குன்னு நம்ம இதில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோஸுமே 90 டிகிரி ஓப்பன் ஆகும் சார், ஃப்ரீயாக. வயசானவங்க ஃபுல் வியூ ஃபோட்டோஸுமே உங்களுக்கு 90 டிகிரி ஓப்பன் ஆகும். ஓகே ஓகே. ஜாய்ஸ்டிக் ஃபுல்லாக பின்னாடி இல்லைங்க, இப்படி இப்படி ஃபுல்லாக இப்படி என்னை வச்சு ஒன்றும் காமெடி கிமெடி பண்ணலையே. ஓ, இந்த ஆட்டோமேட்டிக்கா வந்து இப்போ இங்கிட்டு பண்ணால் அப்படியே வருமா? திருப்பி ஒரு தடவை கீழே ப்ரெஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபோல்ட் ஆகிக்கும். ஓ, இது ஆட்டோ ஃபோல்ட் ஓஆர்பிஎம் தான். லாக் பண்ணும்போது அன்லாக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக ஃபோல்ட் ஆகிக்கும். ஓகே ஓகே. இதுலேருந்து ஆட்டோமேட்டிக் ஆமாம், ஆட்டோ ஃபோல்ட் ஓஆர்பிஎம். நார்மலாக மிட் வேரியன்ட் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் அட்ஜஸ்டபிள் மட்டும் வரும். உள்ள உள்ள மிரர் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் ரைட் அண்ட் லெஃப்ட். உங்களுக்கு டாப் வேரியன்ட்னால இந்த அடிஷனல் ஃபீச்சர் எதுவும் வந்துடும். ஓகே. இங்கே என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது? இது ப்ளூடூத். ஆமாம், ஸ்டேரிங் மவுண்டர் கண்ட்ரோல் வந்துடும். வாய்ஸ் கண்ட்ரோல் பண்ணுறது இதிலே வந்துடும் சார். உங்களுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல் வந்துடும் சார். க்ரூஸ் கண்ட்ரோல் வந்து இது வந்து உங்களுக்கு பவர் செட் பண்ணணும்னா செட் பண்ணிக்கலாம். அது எப்படின்னா உங்களுக்கு 4th கியர் 5th கியர் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பிரேக் லாக் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஆக்சிலேட்டர் கொடுக்க தேவையில்லை. வண்டி ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடில் போயிட்டு நீங்கள் ஸ்டேரிங் மட்டும் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அது நம்ம கொடுக்க தேவையில்லை, ஆக்சிலேட்டர் கொடுக்க தேவையில்லை. நீங்கள் கியர் 4th 5th கியரில் வச்சுட்டு க்ரூஸ் கண்ட்ரோலில் செட் பண்ணிட்டீங்க. ஒரு 180-90 வைக்க முடியும். ஓகே. வச்சுட்டு நீங்கள் ஸ்டேரிங் மட்டும் தான் பிடிக்கணும், கிளட்ச் எதுவும் பிரேக் பிடிக்கும். அது எதுவுமே தோண தேவையில்லை. ஏதாச்சும் ஒரு வண்டி வந்துருச்சு நீங்கள் சடனாக மிதிச்சிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆகிடும். அதுக்கடுத்து நீங்கள் திருப்பி செட் பண்ணிக்கலாம். ஓகே ஓகே. இந்த ஃபீச்சர்ஸ் நல்லா இருக்கு. உங்களுக்கு கூல்டு க்ளவ் பாக்ஸ் வந்துடும் சார். ஓகே. கூல்டு க்ளவ் பாக்ஸ் ஆட்டோமேட்டிக் ஏசி வந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு நார்மலாக வெதருக்குள்ளே தான். இது உங்களுக்கு காலுக்கும் ஸ்பேஸுக்கு வர மாட்டேன் தான். ஃபேன் ஸ்லோ பண்ணுறது, கூட்டுறது, ஆஃப் பண்ணுறது, ஏசி ஆஃப் பண்ணுறது. நார்மலாக இது யூஎஸ்பி கேபிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆண்ட்ராய்ட் ஆட்டோ ஆப்பிள் கார் யூஸ் பண்ணுறீங்களா? ஆமாம். இப்போ வந்து உங்கள் மொபைலில் யூஎஸ்பி கேபிள் மூலமாக அதை அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாட்ஸ்அப் எல்லாமே இந்த டிஸ்பிளேல யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம அக்சஸ் பண்ணிக்கலாம் இந்த டிஸ்பிளேல. அதே மாதிரி ஹார்மோன் சிஸ்டம் சார். இது ஜேபிஎலோட டைப்னு சொல்லுவாங்க, யூரோப்பியன் கண்ட்ரி கிரியேட் பண்ணுறது. நார்மலாக இந்தியன் ப்ராடக்ட்டில் வந்து 4th ஜாக் வாங்கினதுலேருந்து நம்மளுக்கு இந்த டிசைன்லாம் அவங்க இது பண்ணிட்டுருக்காங்க. இது நார்மலாக நீங்கள் கியர் போடாமலே உங்களுக்கு பார்க் அசிஸ்டன்ட் பின்னாடி பார்த்துக்கலாம். கியர் போடாமலே பார்த்துக்கலாமா? போடாமலே பார்த்துக்கலாம். ஓகே ஓகே. சில இதில் கியர் போடும்போது மட்டும்தான் விசிபிள் ஆகும். ஆமாம், இது உங்களுக்கு ரியர் பார்க்கிங் அசிஸ்டன்ட் நீட்டாக வந்துடும். சவுண்ட் சிஸ்டம் உங்களுக்கு அருமையாக இருக்கும் சார். ப்ளே பண்ணி காட்டணும். இது இப்போ யூஎஸ்பி கேபிள் அட்டாச் பண்ணியிருந்தீங்கன்னா ஓகே ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு டிஸ்பிளே இதாகிடும். மேலே உங்களுக்கு எப்படி சார் வாட்ஸ்அப் டேரெக்டாக வியூ காமிச்சிடும். டெலிகிராம் எல்லாமே லிங்க் இதில் காட்டிடும். உங்களுக்கு இதுலேயே ஸ்டேரிங்லேயே கண்ட்ரோல் வந்துடும் சார். சவுண்ட் குறைச்சிக்கலாம், கொட்டிக்கலாம். ஸ்டேரிங் கண்ட்ரோல் உங்களுக்கு வந்துடும். பாஸ் பண்ணுறதுல இதில் உங்களுக்கு வாய்ஸ் இது பண்ணணும்னா இது பண்ணிக்கலாம் சார். இது வேணா இது பண்ணுங்க.
ஓகே. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டீரிங் ஸ்பீட் ஒன் வால்யூம் கண்ட்ரோல் வரும் சார். இப்போ பாட்டு ஓடிட்டு இருக்குல்ல, நீங்க ரன்னிங்ல போயிட்டு இருக்கும்போது பிரேக் பிரஸ் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வால்யூம் டிஃபண்ட் ஆகி குறைஞ்சிரும், கண்ட்ரோல் ஆகும். அது ஆட்டோமேட்டிக்கா ரிலீஸ் ஆயிடும். எதை ஸ்பீட்ல போறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி மாறிடும். ஓகே ஓகே. சரி, 4 ஸ்பீக்கர்ஸ் 4 ட்வீட்டர்ஸ் வந்துடும் சார். ஸ்பீக்கருங்களா? ஆமா சார். இதுவும் ஸ்பீக்கரா? அந்த அந்த அது வந்து உங்களுக்கு மைக் வரும் உங்களுக்கு நார்மலா உள்ளது. இது மாதிரி நார்மலா உங்களுக்கு ஸ்பீக்கர் 4 ஸ்பீக்கர்ஸும் 4 ட்வீட்டர்ஸ் வந்துடும் 4 இதுலயுமே உங்களுக்கு. இதுவும் பிளாஸ்டிக்ல இருக்க மாதிரி ஃபைபர் பிளாஸ்டிக்ல வரும். இது வந்து நார்மலா உள்ள டாட்டால வந்து எல்லா வெஹிக்கிளுமே கம்யூனிட்டி லைன் சொல்லுவாங்க. ஒரு பார்த்த உடனே ஸ்மைல் பண்ற மாதிரி லுக்ல இருக்கணும்காண்டி இந்த கம்யூனிட்டி லைன் வந்து நார்மலா எல்லா வெஹிக்கிளுமே வந்துடும் உங்களுக்கு. நெக்ஸான், டியாகோ, டிகார் எல்லா இதுலயுமே வந்துடும், எல்லா வேரியண்ட்லயுமே. இது வந்து ட்ரையாரோ டிசைன் சொல்லிட்டு பஞ்சுக்கு மட்டும்தான் இந்த டிசைன் வரும். ஓகே. இந்த ஆரன் டிசைன் சார். அது அதுக்கடுத்து கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரையாரோ டாட்டாவோட ஸ்பெஷலான ட்ரையாரோட கில்லும் ஃபியூல் டேங்க் பாப்பர் வந்துடும். இந்த கேப் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் வென்டிலேஷனுக்காண்டி சார். ஏர் வென்டிலேஷன். ஆமாம், ஏர் வென்டிலேஷன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக டயரோட ப்ரெஷர் குறைக்கிறதுக்காண்டி. ஹீட் ஓவராக போயிட்டு இருக்கீங்க, ஒரு கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்கீங்க, ஹீட் ஆகும்போது உங்களுக்கு ஏர் வென்டிலேஷனாக ப்ரெஷர் குறைச்சிக்கும். ஏர் ப்ரெஷர் முக்கியமானது நான் ட்ரை பண்ணும்போது நம்ம பனிக்காலத்தில் வந்து கிளியரன்ஸ்காண்டி கிளியர் வியூக்காக அந்த இந்த கீழே இருக்கிறதுலாம் கிளியரன்ஸ்காண்டி ப்ரொஜெக்ட் ஆகிடலாம்ஸ் காலேஜ் சார். அந்த ஆண்டனா இதுக்காக ஷார்ப்பின் ஆண்டனா வராது சார். அப்படிங்களா? சும்மா ஒரு நார்மலாக உள்ள ஆண்டனா தான். ஓகே ஓகே. அதே மாதிரி டிஆர்எல் உங்களுக்கு இதில் இண்டிகேட்டர் வந்துடும் அடிஷ்னலாக. சரி, ஃப்ரெண்டில் உள்ள ஃபீச்சர்ஸ் தான் சார். நார்மல் ஃபர்ஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏர் ரன்னிங்கில் வந்து அந்த ஏரை பிடிச்சி விட்றதுக்காண்டி உங்களுக்கு பிடிச்சி விடும். அந்த ஸ்பீடில் கொஞ்சம் ஒலட்டாமல் கரெக்டாக நார்மலாக உள்ள டைமண்ட் கட் அலாய் வீல்ங்களா? உங்களுக்கு டிசைன் பார்க்குறதுக்கு நல்லா இருக்கும் சார். லுக் வைஸ் நல்லா இருக்கு. அதே மாதிரி பேக்லேயுமே உங்களுக்கு டுவெல் டோன் பம்பர் வந்துடும் சார். ஓகே. நீங்கள் ஃபுட் ஸ்பேஸ் வந்து கவர் பண்ணுறதுக்காண்டி தான் சார் ஹைட்ராலிக் ப்ரெஷர் வந்து மற்ற வெஹிக்கில் பார்த்தீங்கன்னா உள்ளேருந்து கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வெளியே இருக்கிறனால உங்களுக்கு ஃபுட் ஸ்பேஸ் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது உள்ளே போகும்போது உங்களுக்கு பாதி இடிக்கும்ல. ஆமாம். இது உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும் அந்த வெளியே இருக்கிறனால. உங்களுக்கு அடிஷ்னலாக இதில் வந்து பஞ்சர் கிட் கொடுத்துருவாங்க சார். ஓகே. இந்த பஞ்சர் கிட் பார்த்தீங்கன்னா இந்த யூஎஸ்பி கேபிள் எடுத்து உள்ளே அட்டாச் பண்ணிவிட்டு இந்த சுவிட்ச் இருக்குது சைடில் ஆன் பண்ணிட்டு ஒரு எமர்ஜென்சி அப்படின்னா உங்களுக்கு அந்த ஏர் ஃபில் பண்ணிக்கலாம். ஆட்டோமேட்டிக்காக ஏர் ஃபில் பண்ணிக்கலாம். அந்த யூஎஸ்பி கேபிள் மாட்டிட்டு சுவிட்ச் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபில் ஆகிடும். அப்படி பஞ்சர் ஆகிடுச்சு ஓவராக ஃப்ளோ ஆகுது அப்படின்னா இந்த லிக்விட் இருக்குல்ல, இந்த லிக்விட் ஓப்பன் பண்ணிட்டு இதில் மாட்டிட்டீங்கன்னா இதில் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா எந்த இடத்துல ஏர் போகுதோ அந்த இடத்துல போய் க்ளோஸ் ஆகிடும். இது எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணிக்கலாமா இல்லை அடுத்து? நீங்கள் நார்மலாக கொஞ்சம் தூரத்தில் வெளியே மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த இது யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நம்ம மறுபடியும் வந்து சரி பண்ணுற மாதிரி இருக்கும் அது. ஆமாம், நீங்கள் பக்கத்தில் உள்ள ஏரியில் உள்ள உங்களுக்கு எதுவும் ஸ்டோராக இருக்கும் அங்கே போய் பார்த்துக்கலாம். இதில் எவ்வளோ ஸ்டோரேஜ் வைக்கலாம்? எவ்வளோ வெயிட்? 366 லிட்டர்ஸ் வரும் சார். 366 லிட்டர் கணக்கில் வாங்கும்போது உங்களுக்கு 366 லிட்டர் வரும். கியர் பார்சல் செல்ஃப் வந்துடும். ஸ்பேர் வீல் பார்த்தீங்கன்னா எப்பவுமே டாட்டாவில் வந்து ஒரு வீல் சைஸ் வந்து R16 இருக்குன்னா அதில் R15 தான் வரும். ஓகே. நார்மல் வீல் தான் இருக்கும். அது ஏன்னா நீங்கள் எமர்ஜென்சிக்கு பஞ்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இந்த டயர் எடுத்து மாற்றிக்கிட்டு அதே வச்சு யூஸ் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது. அதனால சைஸ் கம்மியாக பண்ணியிருப்பாங்க. நீங்கள் அப்போதைக்கு போய் மாற்றிக்கணும். நார்மல் டூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு உள்ளே வந்துடும். இன்பில்ட் இதுலேயே இருக்கும் டூல்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஜாக்கி டூல்ஸ் எல்லாமே உள்ளே வந்துடும். இது அது வந்து இந்த அசிஸ்டன்ட் இது ரோடு அசிஸ்டன்ட் வண்டி டயர் இதாகிடுச்சு ரோடு பண்ணும்போது அதுக்காக இது நார்மலாக உள்ள மெயின் ரோட்டில் வண்டி நிற்கிறதா உங்களுக்கு பார்க்கிங் அசிஸ்டன்ட் வண்டி வருது. ஓகே. டாப் வேரியண்ட்டில் வர்றது என்னென்னா டீஃபாக்கர் வரும் சார். டீஃபாக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிஸ்டுக்கு நேரத்தில் பனி நேரத்தில் வந்து மெல்ட் ஆகி நிற்கும்ல, அதை வந்து ஹீட் பண்ணி இந்த வைப்பு ஹீட் பண்ணி இந்த காப்பர் லைனிங் இருக்குல்ல அதை ஹீட் பண்ணி அதை மெல்ட் பண்ணி. ஓகே ஓகே. ரியரில் வைப்பர் நார்மலாக உள்ளது. இயர் பார்க்கிங் சென்சார் வந்துடும். உங்களுக்கு கேமரா வரும். வைப்பர் ஆட்டோமேட்டிக் தானே? இல்லை சார், ஃப்ரண்டில் ஆட்டோமேட்டிக் வரும், பேக்கில் வராது. இயர் பார்க்கிங் இப்போ காரோட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாமே பார்த்துட்டீங்க. மாடல்லாம் நல்லா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதோட ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ பார்த்துருப்பீங்க. ஃபைனலாக இந்த காரு
எடுத்தாச்சு புதுசாக. நீங்கள் நினச்சிருப்பீங்க புதுசாக அந்த சேனல் வச்சு இப்போ தான் ஆரம்பிச்சாப்புல சேனல், அதுக்குள்ளே ஒரு காரெல்லாம் வாங்கிட்டாப்புல அப்படின்ட்டு. ஆக்சுவலாக கார் நான் வாங்கலை, இது என் ஃப்ரெண்டோட காரு. திட்டாதீங்க, சும்மா ஜஸ்ட் ஒரு ஃபன். கண்டிப்பாக நம்மளும் ஒரு நாள் வாங்கலாம். கார் வாங்குறதுலாம் பெரிய விஷயம் இல்லை, விடாமுயற்சி இருந்தால் போதும். கண்டிப்பாக யார் வேணாலும் எதை வேணாலும் செய்யலாம், முடியும் அப்படின்னு நீங்கள் நம்பணும் ஃபஸ்ட்டு உங்களை. கண்டிப்பாக ஒரு நாள் நம்ம ஒரு கார் வாங்கிட்டு அன்பாக்சிங் வீடியோ கண்டிப்பாக நம்ம சேனலில் வரும். எல்லோரும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய். சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.